வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் விகிதம் சார்ந்த கணக்குகளை தான் இங்கே பார்த்துட்ருக்கோம். புதிய சமச்சீர் புத்தகத்தில் உள்ள கணக்கோடைய இறுதி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ரைட், வாங்க இந்த கணக்கு என்ன சொல்லியிருக்கோன்னு பார்ப்போம். பி பெறுவது போல் 2 மடங்கு ஏ பெறுகிறார். அதே மாதிரி சி பெறுவதை போல் 2 மடங்கு பி பெறுகிறார் எனில் A/B B/C ஆகியவற்றை காண்க. அதேமாரி இது விகித சமமா அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லலாம். ரைட். ஸோ இப்போ இந்த கணக்கு பார்த்தோம் அப்படின்னா கம்பேரிசன் சொல்லுவோம். அதாவது இவங்கள போல் அப்படின்னு சொல்லி கம்பேரிசன் மடங்களை சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கணக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 2 கான்செப்ட் சொல்லியிருக்கான் இல்லைங்களா. என்ன அப்படின்னா, என்ன 2 கான்செப்ட் அப்படின்னா, 2 பேர்த்த ஒப்பிட்டு இருக்கான் இல்லைங்களா. யார் அப்படின்னா, பி பெறுவது போல் 2 மடங்கு ஏ பெறுகிறார், இது ஒரு கண்டிஷன். அடுத்தது சி பெறுவது போல் 2 மடங்கு இல்லைங்களா பி பெறுகிறார். ஸோ இப்போ இது ஒரு கண்டிஷன். ஸோ இந்த 2 கண்டிஷன்லேயும் யார் 2 கண்டிஷன்லையும் இருக்காங்க, பி தான் இல்லைங்களா. பி தான் 2 பேர்த்திட்டுமே பேசுகிறாங்க. அதாவது ஏகிட்டையும் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காப்புல, சிகிட்டையும் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காப்புல. ஸோ அப்படின்னா அவங்க எப்பயுமே நாம் வச்சுங்க 2 பேர்த்துக்குமே கண்டிஷன் இருக்கக்கூடிய ஆளை எப்போவுமே சென்டரில் எழுதணும். ஸோ அப்போ இதில் யார் எழுதணும் சென்டரில்? பி இல்லைங்களா. ரைட். அதே மாதிரி 2வது கண்டிஷனில் நல்லா வச்சுங்க, 2வது கண்டிஷனில் யார் இல்லைங்களா லாஸ்ட்டாக வருவாங்க அப்படின்னா பி நம்ம எழுதிட்டோம். அப்போ 2வது கண்டிஷனில் யார்கிட்ட பேசியிருக்காங்க? சீட்டை தானே பேசியிருக்காங்க. ஸோ சியை தான் இங்கே லாஸ்ட்டில் எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏயை எழுதணும். புரியுங்களா. இப்போ பாருங்கள், எப்போயுமே கண்டிஷனுக்கு நம்ம அமௌண்ட்டு கொடுக்கும்போது லாஸ்ட்டு கண்டிஷன்லேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். இங்கேருந்து தான் கண்டிஷனை ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், சி பெறுவதை போல் 2 மடங்கு 2 மடங்கு யார் பெறுவாங்க? பி வாங்குறாங்க. அப்போ பாருங்கள், இவனுக்கு 1 ரூபான்னு கொடுத்தா ஓகேங்களா, சிக்கு நம்ம 1 ரூபான்னு கொடுத்தா சி பெறுவதை போல் 2 மடங்கு. ஸோ அப்போ இவர் எவ்வளோ வாங்கியிருப்பான்னா 2 ரூபா. இதை சிஏ பெறுவதை போல் ஓகேங்களா, அவருக்கு நீங்கள் 1 ரூபா கொடுத்தீங்கன்னா ஓகேங்களா, 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அதை போல் எத்தனை மடங்கு? 2 மடங்கு. ரைட். ஸோ அடுத்து இந்த கான்செப்ட் முடிஞ்சு. அடுத்து இந்த கான்செப்ட் பாருங்கள். பி பெறுவதை போல் ஐயா பி எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்களோ அதுபோல் ஓகேங்களா ஏ எத்தனை மடங்கு வாங்கினா 2 மடங்கு. ஸோ இதோட 2 மடங்கு யார் அப்படின்னா 4 இல்லை, இதோட 2 மடங்கு யாருன்னா 4. அதாவது ஏ ஓகேவா, நல்லா இங்கே கொடுத்துருக்காம பாருங்கள், நல்லா தெளிவாக கவனிங்க. பி பெறுவதை போல் 2 மடங்கு ஏ பெறுகிறார். பி எவ்வளோ வாங்குறாப்புல? 2 ரூபா. இது போல் எத்தனை மடங்கு? 2 மடங்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதோட 2 மடங்கு யார்? 4. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம ரேஷியோவை என்ன பண்ணிட்டோம்? கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ 4:2:1. புரியுங்களா. ரைட். ஸோ என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? A/B தானே கேட்குறாங்க. ஸோ A/B எவ்வளவு? 4:2. ஸோ சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 2 2 2 2 4. ஸோ அப்போ A/B எவ்வளோ வருது? 2:1 வருது. அதேமாரி B/C கண்டுபிடிக்க சொல்லிக்கலாம். ஸோ B/C பி எவ்வளோ அப்படின்னா 2 2:1 ஓகேங்களா. ரைட். ஸோ அவன் சொன்ன விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இது 2 விகித சமமானு கேட்குறான். 2 விகிதமும் சமமானு பார்க்குறோம். ஆமாம், 2மே இப்படி தான் இருக்குது, சமமாக. இங்கே 2:1 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? 2:1. ஸோ அப்போ கொடுக்கப்பட்டுள்ளது என்னது? விகித சமமாகும். என்னது? விகித சமமாகும். புரியுங்களா. ஸோ அப்போ இந்த கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுங்களா. ரைட். வாங்க அடுத்த கணக்கு போவோம். ஸோ இந்த கணக்கு பாருங்களேன். அந்தோணி ஒரு வாரத்தின் எல்லா நாட்களிலும் காலையிலும் மாலையிலும் பல் துலக்குகிறார். சபின் காலையில் மட்டும் பல் துலக்குகிறார். இல்லை, ஒரு வாரத்தில் அவர்கள் பல் துலக்கும் நாட்களின் எண்ணிக்கையின் விகிதம் என்ன? இல்லை. ரைட். அப்போ இங்கே ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா, இவங்க யார்? அந்தோணி. யார்? அந்தோணி. இங்கே யார் அப்படின்னா சபீனு. ரைட்.
ஓகேங்களா. ஒரு வாரம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? 7 நாள். இங்கேயும் 7 நாள். சஃபின் எத்தனை ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பல் விளக்குறாப்புல? காலையிலையும் மாலையிலையும். ஸோ அப்போ 2 தடவை விளக்குறாப்புல. சஃபின்னு அந்தோணி 2 தடவை விளக்குறாப்புல. சஃபின்னு காலையில் மட்டும்தான் விளக்குறாப்புல. ஸோ இதோட ரேஷியோ தான் கேட்குறான். ஓகேங்களா. பல் துலக்கும் நாட்களின் எண்ணிக்கையின் விகிதம் காண்க. ஸோ அப்போ இதில் யார் காமனாக இருக்கா? இந்த 7 கேன்சல் ஆகிரும். ஸோ ஆன்சர் இங்கே 2, இங்கே 1. ஸோ அப்போ பல் துலக்கும் நாட்களின் எண்ணிக்கையின் விகிதம் எவ்வளவு? 2:1. 2:1. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக போட்டு போயிடலாம். ரைட். ஸோ இப்போ சமச்சீர் கத்தகத்தில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டு கணக்கு இதுதான். இல்லைங்களா. ரைட். என்ன சொல்லியிருக்காம பாருங்கள். அணி ஏயானது 52 போட்டிகளில் 26 போட்டிகள் வென்றது. இல்லைங்களா. ஸோ இப்போ ஏ வந்து பார்த்தோம் அப்படின்னா 52 போட்டியில் இல்லைங்களா எத்தனை போட்டி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா 26 போட்டி. ரைட். அணி பி ஆனது இல்லைங்களா 52 போட்டிகளில் இல்லைங்களா 4/3. ஸோ அன்றைக்கே சொல்லிங்க 4/3 அப்படின்னா 3/4ன்னு எழுதணும்னு அர்த்தம். ஸோ 3/4 இல்லைங்களா போட்டிகளில் வெல்லுகிறது எனில் எந்த அணியின் வெற்றி பதிவு சிறப்பானது அப்படின்னு கேட்குறான். ஸோ அப்போ அவ்வளோதான். இதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஸோ 52 போட்டியில் எத்தனை போட்டி ஜெயிச்சிருக்காங்கன்னா 26 போட்டி ஜெயிச்சிருக்காங்க. எத்தனை போட்டி? 26 ஏ ஜெயிச்சிருக்காங்க. ஸோ பி வந்து 52ல் 4ல் 3 ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் ஒரு நாள் 4 மீதி எவ்வளோ? 1 3 12. ஸோ சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா பெருக்கணும் அப்படின்னா 3 9 இல்லைங்களா. இது ரெண்டும் பெருக்கணும். 3 9 3 இல்லைங்களா. ஸோ அப்போ நல்லா ஞாபகம் வச்சிங்க. 52 போட்டியில் ஏ வந்து 26 போட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதே 52 போட்டியில் பி வந்து எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா 39. ஸோ இதில் எந்த வெற்றி பதிவு சிறப்பானது அப்படின்னா பி தான். இல்லைங்களா. ஏன்னா பி தான் எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க? 39 ஜெயிச்சிருக்காங்க. 52 போட்டியில் 32 ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். புரியுங்களா. ஸோ எந்த வெற்றி பதிவு சிறப்பானது அப்படின்னா பி தான். புரியுங்களா. ரைட். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.